Hi students, greetings from Success Education Academy. This is 5.2, question number 8. Subdivision 3. X plus 3 the whole square by 225 minus y minus 4 the whole square by 64. So, in the pathina, x square minus x square by a square minus y square by b square equal to 1. In the format, irundhala idanana hyperbola. This is major axis and x axis. First, y term irundhana y square by a square minus x square by b square irundhana. This is hyperbola. Parallel to the other major axis, y axis. Parallel to the y axis in the sum, the sum parallel to the x axis. So, rendu me enna hyperbola. Hyperbola. So, first is subdivision babo. X plus 3 the whole square minus y minus 4 the whole square by 64. So, inge pathina, nama idu kuda equate padum. Adhaadu, general equation enna pathina, x minus h the whole square by a square minus y minus k the whole square by b square. So, either on the h comma h can have h equal to minus 3. H equal to minus 3. Plus 3 again. So, h equal to namakana orana, minus 3 in row. And if b, k equal to 4, minus 4. Sorry, k equal to plus 4. H equal to minus 3, k equal to plus 4. At the a square of value, a square equal to 225. So, a equal to 15. And if b square equal to 64. Aba b equal to 8. And if c square. C square equal to A square plus B square. C square equal to A square plus B square. Ellipse A square minus B square varo, A square plus B square varo. So 225 plus 16. Sorry, 225 plus 64. And 289 varo. 289 na 289. C square equal to 289. Apa C equal to 70. Any on the first center. Center another H comma K. So minus 3 comma 4. Center. Equal to minus 3 comma 4. And either on the minor contributing on the vertices. Vertices and a formula. Vertices on the h plus a comma k. Arthur h minus a comma k. H minus a comma k. So h in on another minus 3 plus a on the 15 comma k on the 4. H minus a na h on the minus 3 minus 15. Comma 4. So vertices every or na minus 3 plus 15 12 comma 4 minus 3 minus 15 minus 18 comma 4. So either on the vertices are the on the foci. So foci equal to formula na h plus c of k h plus c comma k n on the h minus c comma k h comes in a minus 3 plus c on the 17 minus 3 plus 17 comma 4 minus 3 minus 17 comma 4. So either on the minus 3 plus 17 14 comma 4 and on the minus 20 comma 4. So the equation of directrix on the major axis on x axis are gonna x equal to plus r minus a by e. So x or value in x plus 3. So x plus 3 equal to plus r minus a would value in 15. 15 by e. In a e can begin e equal to square root of 1 minus b square by a square. Suppose square root of 1 minus b square root of value another 64 by 225. Then 225 minus 64 225 sorry 1 plus b square a by a square. 1 minus 1 ellipse 1 minus 1 plus b square by a square. 225 plus 64 by 225. So 225 by plus 64 na 289 varo. So 289 by 225 square root of 289 by 225 idella equal to potukonga nanda eda enlathanaala romba adjust panni edren. So square root la nu veliya edukumbod enna varuna 17 by 15 seriya. So idha epdi simplify panuma x plus 3 equal to plus or minus 15 by 17 into 15 appa enna varuna x equal to plus or minus 225 15 mala poyirum 15 into 15 225 by 17 nama ipo rendu term eduthraanga oru term enna na x equal to adhaadu x plus 3 equal to plus 2 plus 225 by 17 innoru term vandu x equal to minus 225 plus 3 equal to minus 225 by 17 so na 3 equal to nanda side varumbodhu enna varana x equal to 225 by 17 minus 3 in row. Here on the x equal to minus 225 by 17 minus 3 in row.
So 17 வச்சு மல்டிப்ளை பண்ணும்போது என்ன வரும்னா x equal to 225 minus 51 by 17 வரும். இங்கே வந்து x equal to minus 225 minus 51 by 17 வரும். ஸோ 225ல் 51 போயிடுச்சுனா 174, x equal to 174 by 17, இதை மைனஸ் 51 ஆட் பண்ணும்போது 174, 176. ஸோ x equal to minus 276, minus 276 by 17. ஸோ அவங்க கேட்ட வேல்யூ எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சோம். நெக்ஸ்ட் சப்டிவிஷன். ஸோ நெக்ஸ்ட் சப்டிவிஷன், ட்ரான்ஸ்வர்ஸ் ஆக்சிஸ் பேரலல் டு த ஒய் ஆக்சிஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு ஒய் டேம் இருந்து நெக்ஸ்ட் எக்ஸ் டேம் இருந்ததுன்னா அது பேரலல் டு ஒய் ஆக்சிஸ் சரிங்களா. அதாவது ஒய் ஸ்கோர் பை எக்ஸ் ஸ்கோர் மைனஸ் எக்ஸ் ஸ்கோர் பை பி ஸ்கோர் ஈக்குவல் டு 1 இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலும் ஹைப்பர் போல தான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இனி கேட் பண்ணுங்கள், இது எப்படி இருக்குன்னா, ஒய் மைனஸ் கே, அதாவது ஒய் மைனஸ் கே த ஹோல் ஸ்கொயர் பை ஏ ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஹெச் த ஹோல் ஸ்கொயர் பை பி ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது, ஈக்குவல் டு 1 வரும். ஸோ இங்கே கே இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, கே ஈக்குவல் டு 2, கே ஈக்குவல் டு 2, ஹெச் ஈக்குவல் டு 1, கே ஈக்குவல் டு 2, ஹெச் ஈக்குவல் டு 1, கே ஈக்குவல் டு 2, ஹெச் ஈக்குவல் டு மைனஸ் 1, கே ஈக்குவல் டு 2, ஹெச் ஈக்குவல் டு மைனஸ் 1. ஸோ சென்டர் என்னது, சென்டர் ஹெச் கமா மைனஸ் 1, ஸோ மைனஸ் 1 கமா 2. அடுத்து வந்து வெர்டிசஸ். ஸோ வெர்டிசஸ் கண்டுபிடிக்கிறோம்னா நம்ம ஏ பியோட வேல்யூலாம் கண்டுபிடிச்சிப்போம். இதில் வந்து ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு என்னதுன்னா 25, அப்போ ஏ ஈக்குவல் டு 5, பி ஸ்கொயர் ஈக்குவல் டு 16, அப்போ பி ஈக்குவல் டு 4, பி ஸ்கொயர் ஈக்குவல் டு 16, அப்போ பி ஈக்குவல் டு 4, சி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர், அப்போ 16 ப்ளஸ் 25, 16 ப்ளஸ் 25 தட் இஸ் ஈக்குவல் டு 41. ஸோ சி ஸ்கொயர் 41னா சி ஈக்குவல் டு என்னன்னா ரூட் 41. ஸோ நெக்ஸ்ட் வெர்டிசஸ், வெர்டிசஸ் தான் இருக்கு, ஹெச் ஆஃப் கே, ஹெச் கமா கே ப்ளஸ் ஏ, இன்னொன்று வந்து ஹெச் கமா கே மைனஸ் ஏ. ஸோ ஃபஸ்ட் வந்து ஹெச் கமா கே ப்ளஸ் ஏனா ஹெச் ஓட வேல்யூ வருது மைனஸ் 1 கமா கே ப்ளஸ் ஏ 2 ப்ளஸ் 5. இன்னொரு பாயிண்ட் வந்து ஹெச் கமா கே மைனஸ் ஏ மைனஸ் 1 கமா 2 மைனஸ் 5. ஸோ இது என்ன வரும்னா மைனஸ் 1 கமா 7. இன்னொரு பாயிண்ட் வந்து மைனஸ் 1 கமா மைனஸ் 3. இன்னொன்று ஃபோசை. ஸோ ஃபோசை என்னது, ஹெச் கமா கே ப்ளஸ் சி. ஸோ ஃபோசை வந்து ஹெச் கமா கே ப்ளஸ் சி, அப்போ ஹெச்சோட வேல்யூ என்னது மைனஸ் 1 கமா கே ப்ளஸ் சினா கேவோட வேல்யூ என்னது 2 ப்ளஸ் சினா சியோட வேல்யூ ரூட் 41. ஸோ இங்கே வந்து ஹெச் கமா கே மைனஸ் சினா ஹெச் வந்து மைனஸ் 1 கே வந்து 2 மைனஸ் 41. ஸோ இது எப்படி வரும்னா மைனஸ் 1 கமா மைனஸ் 1 கமா 2 ப்ளஸ் 41. இன்னொரு பாயிண்ட் வந்து மைனஸ் 1 கமா 2 மைனஸ் 41, மைனஸ் 1 கமா 2 மைனஸ் ரூட் 41. ஸோ இதுதான், இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட். ஃபோர்ஸை கண்டுபிடிச்சாச்சு, வெர்டிசஸ் கண்டுபிடிச்சா, சென்டர் கண்டுபிடிச்சாச்சு. இனி டைரக்ட்ரிஸ் கண்டுபிடிக்கணும். இது மேஜர் ஆக்சிஸாக ஒய் ஆக்சிஸாக இருக்கனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒய் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏ பை இ. ஃபஸ்ட்டு ஈயோட வேல்யூ கண்டுபிடிப்போம். ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 மைனஸ் பி ஸ்கொயர், சாரி 1 ப்ளஸ் பி ஸ்கொயர் பை ஏ ஸ்கொயர். ஸோ இங்கே வந்து 1 ப்ளஸ் 16 பை 25. ஸோ 25 ப்ளஸ் 16 பை 25. ஸோ இது என்னன்னா ரூட் 41 பை 25 வரும். அதை எப்படி எழுதலான்னா, ஸோ ஈக்குவல் டு ரூட் 41 பை 5. இனி ஒய் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏவோட வேல்யூ என்னது 5, 5 பை ரூட் 41 பை 5. அது எப்படி எழுதுறேன்னா ஒய் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 25 பை 41. ஸோ இங்கே ஒய்க்கு வந்து ஆக்சுவலாக அந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ ஒய் மைனஸ் 2 ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 25 பை 41, 25 பை ரூட் 41. ஸோ இன்றைக்கி வந்து இதை ரெண்டாக எழுதலாம். அப்போ ஒய் மைனஸ் 2 ஈக்குவல் டு ஒய் மைனஸ் 2 ஈக்குவல் டு ப்ளஸ் 25 பை ரூட் 41. இன்னொரு ஸ்டெப் வந்து ஒய் மைனஸ் 2 ஈக்குவல் டு 2 ஈக்குவல் டு மைனஸ் 25 பை ரூட் 41. ஸோ இந்த 2 அந்த சைட் போகும்போது அப்போ ஒய் ஈக்குவல் டு 2 ப்ளஸ் 25 பை 41 ப்ளஸ் 2 ஆயிரும். ஸோ 2 ப்ளஸ் 25 பை 41, 25 பை ரூட் 41.
So, this is 2 minus 25 by v equal to 2 minus 25 by root 41. Thank you, students.